எல்லாருக்கும் தெரியும் உலகமே இந்த கொரோனானால தத்தளித்து கொண்டிருக்குது. ஆமாம் ஆமாம். அதில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் எஃபெக்ட் ஆகிறாங்க, இவங்க எஃபெக்ட் ஆகிறாங்கன்னு கிடையாது. ஏன்னா பணக்காரங்களும் எஃபெக்ட் ஆகிறாங்க, எஃபெக்ட் ஆகிறாங்க. அதில் இப்போ நீங்கள் பார்த்த உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில், ஊழியர் லைக் எக்ஸ்பீரியன்ஸில் ஏதோ ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் ஏன் எஃபெக்ட் ஆகிறாங்க அப்படின்னு சொல்ல முடியுங்களா? ஏதோ ஒரு பீப்புள். நான் ஊழியக்காரங்க பாதிக்கப்படுறாங்க, விசுவாச குடும்பங்கள் பாதிக்கப்படுறாங்க, ரட்சிக்கப்படாமல் பாதிக்கப்படுறாங்க, அரசியல்வாதிகள் பாதிக்கப்படுறாங்க, எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. ஆனால் எனக்குள்ள என்ன அப்படின்னா பிஸ்னஸ் பீப்புளுக்காக ஜாப் பண்ணணுன்ட்டு. ஏன்னா பிஸ்னஸ் நல்லா போயிட்டோம்னு டம்முங்க ஏன்னா அவங்க மற்ற சம்பளமும் கொடுக்கணும், அவங்களையும் பார்த்துக்கணும், அவங்க மூலம் மற்றவங்களும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்காக நான் ஜாப் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அப்போ நீதிமொழி 16:3 ஆண்டவர் அதான் சொல்கிறாரு, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, உன் மனதின் யோசனைகள் சிறப்புன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு, உறுதிப்படும் இருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த மாதிரி கொரோனா சமயத்தில் பிஸ்னஸில் லாஸ் ஆகும்போது நம்ம ஏதாவது ஒரு வேலையை எடுத்து அதை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவரை எனக்கு ப்ளஸ் பண்ணி தாங்கும் போது நம்மளுடைய யோசனைகளை வந்து ஆண்டவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாரு. அந்த நல்ல வெற்றிக்கு நேரம் ஆண்டவர் வழி நடத்துறாரு. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஸ்பெஷல் லாக்கியம். ஏன்னா மற்ற பிஸ்னஸ் பீப்புள் வந்து அவங்க இருக்காங்க, இல்லாட்டி அவங்களுக்கு வேற யாராவது ஆலோசனை சொல்லுவாங்க. தேவனுடைய பிள்ளைகள் பயப்பட வேண்டியதில்லை, ஏன்னா அவர் கரெக்டாக கைட் பண்ணிடுவார் ஆண்டவர். வெற்றின்னா தேவனுக்கு மட்டும்தான் சொந்தம், ஏன்னா அவர் தான் வெற்றியில் சிலுவையில் வெற்றி சிறந்தார் பைபிள் சொல்லுது. ஸோ அந்த காலையில் பிஸ்னஸ் பீப்புளுக்காக நான் உங்களுக்கு உங்களுடைய செய்கைகளை நீங்கள் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்துருங்க, அவர் உங்கள் பிஸ்னஸ் ஆசீர்வதிப்பார். அப்போ உங்கள் மனதின் யோசனைகளாக உறுதிப்படும், உங்களுக்குள்ளே வர்ற தாட்ஸ் எல்லாம் வந்து ஆண்டவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணி தருவார். இல்லாட்டி அவர் உங்களுக்கு புதிய யோசனை தருவார் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்கிறதுக்கு. ஸோ ஆண்டவர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காலவேளையில் உங்களுக்காக ஜெபிக்கும்படி விரும்புகிறேன். அன்பின் பரலோகத்தில் அருமையான சந்தோஷன உள்ளத்தில் நீர் பேசினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கொரோனா நாட்களில் அநேகர் பாதிக்கப்பட்டிருக்காங்க என்று சொல்லி எல்லாருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாக பிஸ்னஸ் பண்ணுகிற ஒவ்வொரு மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய வேலைகளை உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்புவிக்கிறோம். அவருடைய மனதின் யோசனைகளை ஆண்டவர் ஸ்திரப்படுத்தி உறுதிப்படுத்தி வெற்றிக்கு நேராக நீ வழி நடத்துவீராக. இந்த நாள் முழுவதும் பிஸ்னஸ் பீப்புளை நீர் ஆசீர்வதிப்பீராக. பெரிய காரியத்தை செய்யுங்க ஆண்டவரே, நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன் ஆமேன்.